நீங்க ஏன் உங்க ஹஸ்பண்டுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? காஃபி போட்டு கொடுத்ததா? நான் உங்களுக்கு தானே கேட்டேன். அப்படின்னா நான் உங்களுக்காக வேலை செய்யறதுக்கா பிறந்திருக்கேன்? நான் உங்களை கேட்டது ஹாஸ்பிட்டாலிட்டி, அவரை கேட்டது லவ். அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் நான் உரிமையா செலவு பண்றேன்ல, அப்ப நான் என் புருஷனுக்கு செய்யறதுல என்ன தப்பு? இட்ஸ் மை சாய்ஸ் இல்ல? என்னப்பா சேலை கட்டிட்டு இருக்கா, வீட்ல குடும்பம் குழந்தைன்னு இருக்கா, இவளுக்கு ஃபெமினிசம் பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? ஏன்பா ஃபெமினிஸ்ட்னா உள்ள புருஷனோட சந்தோஷமா இருக்க கூடாதானே? அது எவ்வளவு முட்டாள்தனம் இல்ல? ஃபெமினிசம்ங்கிறது ஒரு தனி பிரிவு இல்லப்பா, அது ஒரு கொள்கை, உணர்வு, சுயமரியாதை. அது எங்க குறைஞ்சாலும் நான் கண்டிப்பா தட்டி கேட்பேன். யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டேன். ஆனா என்ன இவ்ளோ அன்பா மரியாதையோட வச்சிருக்கிறவன் நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா அதெல்லாம் ஃபெமினிசம் கிடையாது.